நாய்ஸ் ஹசார்ட். நாய்ஸ் ஹசார்ட்னால வரக்கூடிய ஹெல்த் எஃபெக்ட்ஸ் என்ன, அந்த ஹெல்த் எஃபெக்ட்ஸை வந்துட்டு எப்படி கம்மி பண்ணலாம், இதுக்கான கண்ட்ரோல் மெஷர்ஸ்லாம் எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். பிளேஸ் ஆஃப் எக்ஸ்போஷர் டு நாய்ஸ். ஸோ எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் நாய்ஸ் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு, சம் எக்ஸாம்பிள்ஸோட இங்கே கொடுத்துருக்காங்க, அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ். கன்ஸ்ட்ரக்ஷன்ல உங்க ப்ராஜெக்ட் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா நாய்ஸ் சோர்ஸ் எங்கேருந்து வரும் அப்படின்னா பிளான்ட் அண்ட் மிஷினரிஸ்ல இருந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. பிளான்ல நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த காங்கிரீட் பிரேக்கர், காங்கிரீட் மிக்சிங் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுல இருந்து கூட சவுண்ட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நிறைய பேர் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, லோடிங் அன்லோடிங் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது கொஞ்சம் நாய்ஸ் வரும். ஸோ நிறைய பேருக்கு ஒரு யோசனைகள் வரும், ஒரே ஒரு ஆக்டிவிட்டி பண்றதுனால எப்படி அவ்வளவு பெரிய நாய்ஸ் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு க்ளோஸ்ட் என்வரான்மெண்ட்டுக்குள்ள, அதாவது ஒரு சின்ன ஏரியாக்குள்ள நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றதுனால எல்லா சவுண்டும் சேர்ந்து கேட்கிறோம், தனித்தனியா கேட்காது இல்லையா? ஸோ சேர்ந்து கேட்கும் போது அதோட டெசிபல் வேல்யூ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட், யூனிஃபார்ம் சர்வீசஸ். யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ், மிலிட்ரி, இவங்க எல்லாமே ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இவங்க எல்லாமே இந்த கன் ஷூட்டிங் ப்ராக்டிசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல வரக்கூடிய சவுண்டு கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கும், அதுவும் நாய்ஸ். இது அந்த ஆக்குபேஷன்ல இருக்கக்கூடிய நாய்ஸ் ஹசார்ட்ஸ். நெக்ஸ்ட், என்டர்டைன்மெண்ட் செக்டாருக்கு வந்தீங்க அப்படின்னா லவுட் மியூசிக்ஸ். இந்த தியேட்டர், மால் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்துட்டு சம் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக சாங்ஸ் இதெல்லாமே பிளே பண்ணுவாங்க. நிறைய ஆடியோ சிஸ்டம்ஸ் இருக்கு, டால்பி 5.1, 7.1 இந்த மாதிரி சவுண்ட் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா? இதோட டெசிபல்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் மெஷரபிளாக வச்சிருக்கணும். ஸோ இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இயரிங் எபிலிட்டி கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எஃபெக்ட் காமிக்காது, போக போக தான் எஃபெக்ட் காமிக்கும். சில பேருக்கு வந்து சடனாக வந்துட்டு இயரிங் எபிலிட்டி கம்மியாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த ஏரியாவில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ இந்த இடத்த பொறுத்தவரை இதுதான் நாய்ஸ் ஹசார்ட். மேனுஃபேக்சரிங் செக்டார் ஒர்க்கர்ஸ். உங்களோட ப்ராஜெக்ட் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளம் இந்த ஏரியாவை எடுக்கலாம். இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை மிஷினரிஸோட சவுண்டு தான் மெஜாரிட்டி நாய்ஸ் சோர்ஸாக இருக்கும். மிஷினரிஸில் வந்துட்டு ஒரு மிஷின் 2 மிஷின்ல இருந்து வரக்கூடிய சவுண்டு பெருசாக உங்களை அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு திங்க் பண்ணாதீங்க. மல்டிபிள் மிஷினரி சேர்ந்து அது சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரு க்ளோஸ்ட் என்வரான்மெண்ட்ல இது எக்ஸசிவ் நாய்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹெல்த் எஃபெக்டை கிரியேட் பண்ண தான் செய்யும். ஸோ நாய்ஸ் இன்ஃபர்மேஷன் சோர்ஸை வந்துட்டு கேதர் பண்ணுங்க. எங்கெல்லாம் வந்துட்டு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நாய்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு அது எல்லாமே நாய்ஸ் சோர்ஸாக கன்சிடர் பண்ணி அதுக்கான ஆக்டிவிட்டீஸை கேரி அவுட் பண்ணுங்க. நெக்ஸ்ட், கால் சென்டர் ஸ்டாஃப்ஸ். நீங்க எடுக்கிற ப்ராஜெக்ட் வந்து ஒரு கால் சென்டர் கம்பெனியா இருந்துச்சு அப்படின்னா, ஐ மீன் இந்த டெலிகாலிங் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் கம்பெனியா இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே இந்த ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, ஹெட்ஃபோன்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா? இதுல நம்ம டிஃபால்ட்டாவே நம்மளோட கம்ப்யூட்டர் அண்ட் மொபைல்ல எல்லாம் வந்துட்டு ஒரு சிஸ்டம், கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்கு. இது என்னன்னா நாய்ஸ், அதாவது சவுண்ட் வந்து இவ்வளோ டெசிபலுக்கு மேலே போகாத அளவுக்கு அது பார்த்துக்கும். நீங்கள் எவ்வளோ இன்புட் கொடுத்தாலும் அது வந்து கண்ட்ரோல்டாக தான் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு உங்களோட மொபைலில் இருக்கிற வால்யூம் வந்துட்டு 100+ உங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியுமானா முடியாது. பட் ஒரு சில அன்ஆத்தரைஸ்ட் அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ணி அதை இன்க்ரீஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு விஎல்சி பிளேயர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் 200 லெவல் % வர உங்களால் சவுண்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே அன்சேஃப். ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. சடனாக ஒரு அக்வாஸ்டிக் ஷாக் நடந்துச்சு அப்படின்னா காது கேட்காம போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல டிசேபிள் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதை பற்றி டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பார்க்கலாம். இதெல்லாமே நாய்ஸ் வரக்கூடிய இடங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத மாதிரியான ஒரு ஐடியா. இப்போ நாய்ஸ் எக்ஸ்போஜர் என்னால வரக்கூடிய ஹெல்த் எஃபெக்ட் எந்த மாதிரி இருக்கும்? ஹெல்த் எஃபெக்டை பொறுத்தவரை 2ஆ பிரிச்சுக்கலாம், பிசிக்கல் எஃபெக்ட்ஸ் அண்ட் சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸ். நாய்ஸ் அதிகமாக கேட்கறதுனால பிசிக்கலா மட்டும் அஃபெக்ட் ஆக மாட்டோம், சைக்கலாஜிக்கலும் சேர்ந்து அஃபெக்ட் ஆகிறோம். பிசிக்கலா இருக்கிறப்போ 2 கேட்டகரியா பிரிக்கலாம், டெம்பரரி ப்ராப்ளம்ஸ் அண்ட் பெர்மனன்ட் ப்ராப்ளம்ஸ். நாய்ஸ் ஓவரா நம்ம கேட்டுட்டே இருக்கிறோம், நாய்ஸியான ஒர்க் பிளேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா டெம்பரரியா ஹியரிங் ரிடக்ஷன்ஸ், டெம்பரரியா கொஞ்ச நேரத்துக்கு காது கேட்காது. இந்த தீபாவளி டைம்ல எல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு பட்டாசு வெடிகுண்டு ஏதாவது வெடிக்கிறாங்க அப்படின்னா வெடிச்ச அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு உங்க காதுல ஒரு சவுண்டு கேட்கும், ஒயின்னு ஒரு சவுண்டு கேட்குது இல்லையா? ஸோ அதுதான் டினிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு இல்லையா டினிட்டஸ்,
ஸோ இந்த சவுண்டுக்கு பேர் தான் வந்துட்டு அந்த டினிட்டஸ்ன்னு சொல்றது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு வேற எந்த சவுண்டும் உங்களால கேட்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். இது டெம்பரரி எஃபெக்ட். இது பெருசா எடுத்துக்காம இருக்கிறவங்களுக்கு இதை கண்டினியூஸா இருக்கிறாங்க அப்படின்னா அதே டினிட்டஸ் எஃபெக்ட் வந்து கண்டினியூஸா கேட்கும். நீங்க தூங்கும் போது கேட்கும், அதே மாதிரி சாப்பிடும் போது, ஏதாவது ஒர்க்கு கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கும் போது இதெல்லாமே கேட்டுட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். அதுதான் சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்ஸா ரைட் சைட்ல கொடுத்துருக்காங்க. இதனால உங்களுக்கு எந்த ஒர்க்குமே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. எனி டைம் உங்க காதுல ஏதோ ஒரு பூச்சி வந்து சவுண்டு போட்டா எப்படி இருக்கும், ஸோ டென்ஷன் ஆகும் இல்லையா? ஸோ அதே மாதிரி எஃபெக்ட் தான் இங்க வந்துட்டே இருக்கும். லாஸ்டா inability to hear vehicle warning and conversation. உங்களால யாராவது பேசுறத கேட்க முடியாது. ஃபைனலா வந்துட்டு ஏதாவது ஹார்ன், யாராவது பின்னாடி இருந்து ஹார்ன் அடிச்சாங்கன்னா கூட கேட்க முடியாது. நீங்க பாட்டு போயிட்டே இருப்பீங்க நடு ரோட்ல. இந்த மாதிரி சிச்சுவேஷன்லாம் வரும். எப்போ அப்படின்னா நீங்க பெர்மனண்டா உங்க ஹியரிங் அபிலிட்டி கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆன அப்புறம். ஓகே, ஸோ அப்போ இந்த மாதிரி ஹெல்த் எஃபெக்ட்ஸை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ நிறைய பேர் வந்து சவுண்டு தானே எதுவும் ஆகாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ டினிட்டஸ் வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு கேட்டால் அது ப்ராப்ளம் இல்லை, பெர்மனண்டாக கேட்கும்போது அது கொஞ்சம் ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். இப்போ ஹியூமன் இயரோட இன்டர்னல் பார்ட்ஸ் எல்லாமே இதில் ஷோ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நம்மளுக்கு காது எப்படி கேட்குது அப்படின்னு ஒரு கான்செப்ட் வரும்போது நம்ம வந்துட்டு ஒரு அட்மாஸ்பியருக்குள்ளே இருக்கிறோம். இந்த அட்மாஸ்பியரில் நிறைய ஏர் மாலிகூல்ஸ் இருக்குது. நம்ம பேசுகிறப்போ ஒரு சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணுறப்போ அந்த ஏர் மாலிகூல்ஸை வந்து நம்ம வைப்ரேட் பண்ண வைக்கிறோம். இந்த வைப்ரேட் பண்ணுற அந்த ஏர் மாலிகூல்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி வேவ் ஃபார்ம்ஸ் ஆகி இயர் ட்ரம்ஸை போயிட்டு ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். இந்த இயர் ட்ரம்ஸ் வந்து அந்த வைப்ரேஷன் சிக்னலை வந்து ஒரு அதிர்வாக உருவாக்கி என்ன பண்ணும், உள்ள இருக்கிற இந்த ஸ்டெரப் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பார்ட், இயருக்குள்ளேயே இருக்கிற ஒரு பார்ட்டுக்கு போய் கொண்டு சேர்க்கும் இந்த வைப்ரேஷனை. இந்த சென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன் சென்சிங்கை வந்து காக்லேன்னு ஒரு நத்தை மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்கா, ஒரு சுருள் மாதிரி, இதுக்குள்ள வந்து சம் லிக்யூட்ஸ் இருக்கும். நம்ம காதுல இயற்கையாகவே அதுல ஒரு லிக்யூட் இருக்கும். ஸோ இந்த லிக்யூட்ல தான் வந்துட்டு அந்த வைப்ரேஷனை பாஸ் பண்ணுது. இந்த லிக்யூட் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணி இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சம் எலக்ட்ரிக்கல் சிக்னலா வந்துட்டு நர்வ்ஸ் ஃபைபர்ஸ்க்கு வந்துட்டு டிரான்ஸ்மிட் பண்ணுது. இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் தான் டைரக்டா நம்ம பிரெயினுக்கு போயிட்டு இது இந்த மெலடி சாங், இது வந்து ஒரு ஒரு ஹாஷான சாங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியுது. இது ஒரு ஃபோக் சாங், இது நல்லா ஆடுற மாதிரியான எஃபெக்ட் இருக்கு. இந்த மாதிரி சென்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னலாக தான் நம்ம பிரெயினுக்கு போகுது. இது ஃபுல்லாகவே நர்வ்ஸ் வழியாக போகுது. இதெல்லாமே சம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். இதனால தான் நம்மளை ஈஸியாக நம்ம அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் சென்ஸ் பண்ணி அதனால நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, ஸோ இப்போ இது அந்த பார்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பார்ட்ஸ். இப்போ வந்து இந்த காக்லைன் சொன்னோம் இல்லையா, ஒரு சுருள் வடிவ மாதிரி இருக்கு இல்லையா, நத்து பார்க்கறதுக்கு ஒரு நத்தையோட ஷேப் மாதிரி இருக்கும். இதுக்குள்ள ஒரு லிக்யூட் இருக்குன்னு சொன்னேன். இந்த தூக்கத்துல நிறைய பேருக்கு ஒரு கனவு, ஒரு மேல இருந்து கீழே விழுறீங்கல்ல, விழுற மாதிரி இருக்கும். அதெல்லாமே இந்த பார்ட்ஸ்னால நடக்க வேண்டிய விஷயங்கள் தான். இதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் கொஞ்சம் இம்பேலன்ஸா நிற்கும் போது நீங்க எங்கேயோ இருந்து கீழே விழுற மாதிரியான ஒரு எஃபெக்ட் எல்லாம் சிக்னல்ஸை பாஸ் பண்றதும் இதுதான். ஓகே, இதுல சென்சிட்டிவான பார்ட்ஸ் அப்படின்னா இயர் ட்ரம் சொல்லலாம். ரொம்ப ஓவரா வந்து சவுண்டை அதிர்வு ரிசீவ் பண்ணுச்சு அப்படின்னா அந்த இயர் ட்ரம் வந்து கிளியறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க இந்த பார்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இயர் மப்ஸ், இயர் பிளக், இந்த மாதிரியான பிபிஎஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறது. டைரெக்டாக வந்து அந்த அதிர்வு வந்து டைரெக்டாக இயர் ட்ரம்ல பற்றக்கூடாதுங்கிறதுனால தான் அந்த ஏரியாவை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். ஓகே, இது மைக்ரோஸ்கோபிக் பிக்சர் ஆஃப் இயர். உங்க எல்லாரோட காதுக்குள்ளேயும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சென்சரி ஹேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் பிக்சர்ல லெஃப்ட் சைட்ல இருக்கிற பிக்சரை பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இயர். ஸோ இதுல வந்துட்டு சென்சரி ஹேர் நிறையவே இருக்கு. ஸோ இதனால நம்மளுக்கு கேட்குற திறன்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். சின்ன சவுண்டு கேட்டா கூட நம்மளுக்கு ஈஸியா அப்சர்வ் பண்ணிக்கலாம். அதுவே செகண்ட் பிக்சர்ல பாருங்க, ரொம்ப சவுண்ட்ஸ் கேட்டு அந்த சென்சரி ஹேர் ஃபுல்லாவே வந்துட்டு டேமேஜ் ஆயிடுச்சு. அங்கே எதுவுமே இல்லை, 1-2 இருக்கு. அப்போ லைட்டா ஏதாவது சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப ஹாஷான அந்த நாய்ஸி என்விரான்மெண்ட்ல இருக்கிறவங்களோட காதோட ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பிக்சர். டெர்மினாலஜி. ஸோ இந்த நாய்ஸை பொறுத்தவரை ஒரு சில டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அப்போ தான் நம்ம வந்துட்டு அது கொஞ்சம் கான்செப்சுவலாக நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும்.
ஃபர்ஸ்ட் சவுண்ட் ப்ரெஷர். சவுண்டோட ப்ரெஷரை வந்து நம்ம டெசிபல் அந்த மாதிரி ஒரு யூனிட்ல மெஷர் பண்றோம். எப்படி வந்து ஒரு ஸ்கேல்ல சென்டிமீட்டர் மீட்டர்லாம் இருக்குதோ ஒரு லென்த்தை மெஷர் பண்றதுக்கு, அதே மாதிரி இந்த சவுண்டை மெஷர் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ற அந்த யூனிட் பேர் தான் வந்துட்டு டெசிபல். இதை வந்து ஃப்ரீக்வன்சியில் கூட மெஷர் பண்ணுவாங்க. ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட், லோ ஃப்ரீக்வன்சி சவுண்ட்லாம் நிறைய பேர் படிச்சிருப்போம். நிறைய பேருக்கு அதை பற்றி ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டி இருக்காது. சிம்பிளாக சொல்கிறேன். ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட் அப்படின்னா என்னன்னா கீச் கீச்சுன்னு சவுண்டு வரும்ல. எக்ஸாம்பிளுக்கு இந்த லேடிஸ் பேசுகிற மாதிரி ரொம்ப கீச் கீச்சுன்னு பேசுவாங்க, இதுதான் ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்டு. அதுவே வந்து ஜென்ஸ் பேசுவாங்க, ரொம்ப பேஸ் வாய்ஸோட பேசுவாங்க, இது வந்து லோ ஃப்ரீக்வன்சி சவுண்ட். இது நிறைய பேர் மாற்றி புரிஞ்சுப்பாங்க. நல்ல பேஸில் பேசுகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க வந்து ஹை ஃப்ரீக்வன்சியில் பேசிகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்னு கிடையாது. அது வந்து லோ ஃப்ரீக்வன்சி. லோ ஃப்ரீக்வன்சி எப்போவுமே பேஸில் இருக்கும், பேஸ் மாதிரி இருக்கும். ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட்ஸ் வந்துட்டு கீச் கீச்சுன்னு இருக்கிற மாதிரியான இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் தான் அந்த சவுண்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதுதான் இங்கே வந்துட்டு ஃப்ரீக்வன்சி ரேட்டில் சொல்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஏ வெயிட்டட் சி வெயிட்டட் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏ வெயிட்டட்னா கண்டினியூஸ் சிக்னல். ஸோ கண்டினியூஸ் சிக்னல்னா உங்களுக்கு வேவ் ஃபார்மில் சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு சவுண்டு வந்து இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருக்கு. நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த சவுண்டு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஏறி இறங்கி ஒரு கான்ஸ்டன்டான ஆம்பிளிடியூட்ல இருக்கும். இதுவே சி வெயிட்டட்னா இந்த மாதிரி சவுண்டு தான் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் பேசிகிட்டே இருக்கிறேன், திடீர்னு யாராவது ஒருத்தவங்க என் பக்கத்தில் வந்துட்டு ஒரு பாம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சடனாக எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சவுண்டு சம் செகண்ட்ஸ்க்கு வந்துட்டு ரிட்டர்ன் போகும். இதை தான் இந்த பீக் சவுண்டு தான் வந்துட்டு இம்பல்ஸ் நாய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஷார்ட் பீரியட்ல ஒரு ஹை ஆம்பிளிடியூட் சவுண்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு அந்த ஷார்ட் பீரியட்லேயே அப்படி ஆஃப் ஆயிடும். இதை தான் வந்துட்டு இம்பல்ஸ் நாய்ஸ். இந்த ரெண்டுமே வேற. இதை இண்டிகேட் பண்றதுக்காக தான் ஏ அண்ட் சி வெயிட்டட். ஏன்னு போட்டிருப்பாங்க, இதை சின்னு போட்டிருப்பாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் இப்போ வந்து ஒரு ஒர்க் பிளேஸ்ல என்னென்ன சவுண்ட்ஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபைனஸ்ட் ஆடிபிள் சவுண்ட், அது கீழே 20 டெசிபல் டு 30 டெசிபல். இது வந்து லைப்ரரியில மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த சைலண்ட் என்வரான்மெண்ட்ல மெயின்டைன் கூடிய சவுண்டு. அதுவே ரெண்டு பேர் கான்வர்சேஷன்ல பேசிட்டு இருக்காங்கன்னா 50 to 60 டெசிபல் வந்து பேசிக்கலாம். நெக்ஸ்ட் லவுட் ரேடியோ யூஸ் பண்றீங்க, ஒரு ரேடியோ யூஸ் பண்றோம் அப்படின்னா 65 to 75 டெசிபல் ரீசனபிளான சவுண்ட். அதுக்கு மேல வச்சா நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். அதே வந்து இந்த பவர் ட்ரில் எல்லாம் யூஸ் பண்றீங்கல்ல, 90 to 100 டெசிபல். ஸோ இது வந்து கண்டிப்பா சேஃபானா கண்டிப்பா இல்லை. ஸோ இதுக்கான கண்ட்ரோல் மெஷர்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இயர் மப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணிட்டு தான் இந்த ட்ரில்லிங் மிஷின்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுவோம். இதுவே ஜெட் ஏர்கிராஃப்ட் இந்த டேக் ஆஃப் ஆகுறப்போ லேண்டிங் டைம்லாம் அந்த லேண்டிங் ஏரியாவில் நிற்கக்கூடாது. ஸோ அப்படி நிற்கிறவங்க மேபி இந்த ஃபிளாக்ஸ்மேன்ஸ் இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ பேங்க்ஸ்மேன்ஸ்னு சொல்லுவாங்க, சிக்னல் காமிக்கிறவங்க. ஸோ இவங்க எல்லாமே கண்டிப்பாக இயர் ப்ரொடெக்ஷன்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது வியர் பண்ணியிருக்கணும். இல்லாமல் நின்னாங்க அப்படின்னா இந்த 140 டெசிபல் வந்து கண்டிப்பாக அவங்களோட இயரிங் எபிலிட்டியை ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல அஃபெக்ட் பண்ணும். ஸோ இதெல்லாமே இந்த இடங்கள்ல இவ்வளோ சவுண்டு கேட்குங்கிறதுமான ஒரு ரெக்கார்டு. இது எக்ஸாக்டா இந்த மாதிரி தான் இருக்கும் கிடையாது, ஒரு அசம்ஷனுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஸ்டாண்டர்ட்ஸ்ல ரெண்டு விஷயத்த நம்ம நோட் பண்ணணும். ஒரு நாய்ஸ் ஹசார்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒன்று நாய்ஸ் லெவலை மெஷர் பண்ணுங்க, இன்னொன்று டியூரேஷன் ஆஃப் எக்ஸ்போஷர், எவ்வளோ நேரம் அந்த நாய்ஸ்ல நிற்கிறோம். இப்போ வந்து ஒரு 80 டெசிபல் இருக்கிற ஒரு சவுண்டு வந்து அக்செப்டபிள்னா அது எவ்வளோ நேரத்துக்கு அந்த 80 டெசிபல் அக்செப்டபிள் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ அதையும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதை வந்து டெய்லி எக்ஸ்போஷர் வேல்யூ அப்படின்னு பார்ப்பாங்க. இம்பல்ஸ் நாய்ஸ் வந்து பீக் சவுண்ட் ப்ரெஷர் இதுலேயும் மெஷர் பண்ணுவாங்க. ஓகே, நாய்ஸ் எக்ஸ்போஷர் ஸ்டாண்டர்ட்ஸில் இதுக்குன்னு ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கான்னா எஸ். இதுக்கு வந்து ஒரு குளோபலா ஒரு ஹார்மனைஸ்டு ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு எதுவுமே கிடையாது. அந்தந்த நேஷனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம், அவங்களோட லோக்கல் லெஜிஸ்லேஷன் வந்து யூஸ் பண்ணி நம்ம இந்த நாய்ஸை ரெகுலேட் பண்ணலாம். ஸோ அப்படி உங்களுக்கு அதை பற்றி ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா கண்ட்ரோல்ஸ் ஆஃப் நாய்ஸ் அட் ஒர்க் ரெகுலேஷன் 2005, இது வந்து யூகேயோட ரெகுலேஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி தான் இன்டர்நேஷனலில் மேக்ஸிமம் கண்ட்ரிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது இல்லை அப்படின்னா யூரோப்பியன் யூனியனோட டைரக்டிவ் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நாய்ஸோட எக்ஸ்போஷர் ஸ்டாண்டர்ட்ஸை நம்ம 3ஆக பிரிச்சுக்கிறோம். லோவர் எக்ஸ்போஷர், அப்பர் எக்ஸ்போஷர், லிமிட் எக்ஸ்போஷர். சரிங்களா, லோவர் எக்ஸ்போஷர்னா நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அப்பர் எக்ஸ்போஷர்னா இது கொஞ்சம் லிமிட்டுக்கு தாண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான
ஒரு பவுண்டரி அப்பர் எக்ஸ்போஷருக்கு மேலே போகாத அளவுக்கு பாருங்க. மேக்ஸிமம் லோவர் அண்ட் அப்பர் எக்ஸ்போஷர் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளா இருக்கும். எப்பவுமே அந்த அப்பர் எக்ஸ்போஷர் பவுண்டரியை தாண்டி போகாத அளவுக்கு நம்மளோட சரௌண்டிங் என்வரான்மெண்ட்டை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காது கொஞ்சம் சேஃபா இருக்கும். ஒரு சில டைம் வந்துட்டு ஓரளவுக்கு சவுண்ட் அதிகமாக தான் இருக்கும் இந்த தியேட்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். அப்போ அந்த லிமிட்னு ஒரு வேல்யூ இருக்கும்ல, ஒரு ஹசார்டுக்கு பக்கத்துல வர்ற மாதிரி இருக்கும் ஹசார்டு, ஆனா எனக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா லிமிட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த லிமிட் வேல்யூ தான் இங்க 3ஆவதா கொடுத்துருக்காங்க. எக்காரத்துக்கு வந்து இந்த லிமிட் வேல்யூ மட்டும் தாண்டிடக்கூடாது. மேபி நீங்க அப்பர் எக்ஸ்போஜரை கூட கொஞ்சம் கொஞ்சம் தாண்டி வரலாம்னு நினைச்சுக்கோங்களேன், ஆனா லிமிட் எக்ஸ்போஜர் வேல்யூவை தாண்டக்கூடாது. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன பவுண்டரி. லோவர்ல இருக்கிறது ரொம்ப சேஃப். ஒரு சில டைம்ல நம்மளுக்கு சவுண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் அப்பர் எக்ஸ்போஷர் லிமிட் வர நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா லிமிட் வேல்யூக்கு ஜாஸ்தியா நீங்க உங்களோட சரௌண்டிங் என்வரான்மெண்ட்டை சவுண்டா வச்சுக்காதீங்க. ஓகே, இதோட வேல்யூ பத்தி கன்சல்ட் பண்ணலாம். லோவர் எக்ஸ்போஷர்னா கண்டினியூஸ் நாய்ஸ்க்கு, அதாவது நான் இப்ப பேசிட்டே இருக்கேன் இல்லையா, அதெல்லாமே கண்டினியூஸ் நாய்ஸ். இதோட டெசிபல் வந்து 80 டெசிபல் டு 85 இருக்கணும். அதாவது லோவர் டு அப்பருக்கு நடுவுல இருக்கணும். இதுக்கு மேலேயும் போகாத அளவுக்கு மேக்சிமம் பார்த்துக்கணும். இதுவே வந்துட்டு இம்பல்ஸ் நாய்ஸ். இப்போ தீபாவளி டைம்ல எல்லாம் ஒரு கிராக்கர்ஸ் வெடிக்கிறோம் அப்படின்னா அதோட சவுண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? 135 டெசிபல் டு 137 டெசிபல்குள்ள மேக்சிமம் மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கு மேல அதை வெடிக்கிற மாதிரியான கிராக்கர்ஸ் தயவு செய்து அதை யூஸ் பண்ணாம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதுவே வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா சரி ஓகே அட்ஜஸ்டபிள்னா 140 வரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 140க்கு மேல ஸ்ட்ரிக்டா எந்த கிராக்கர்ஸும் வெடிக்கக்கூடாது. அதுக்கு மேல வெடிக்கிற மாதிரியான கிராக்கர்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாமே பேன் பண்ணியிருக்காங்க. அதை வெடிச்சா கண்டிப்பா லீகல் கேசஸ் ஃபைல் பண்ணலாம் யார் வெடிச்சாங்களோ அவங்க மேல. ஓகேவா? ஸோ இதே மாதிரி இது கிராக்கர்ஸ்க்கு மட்டும் இல்லை, 140 டெசிபலுக்கு மேல சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ற மாதிரியான பைக்கோட சைலன்சர்ஸ் இதெல்லாம் வச்சிருந்தா கூட அவங்களையும் அரெஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ சாரி, 140ங்கிறது வந்து பைக்கோட சைலன்சர் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து இம்பல்ஸ் நாய்ஸ், சைலண்டா இருக்கும், திடீர்னு ஒரு பீக் சவுண்ட் வந்துட்டு ஆஃப் ஆகும் இல்லையா, அதுதான் 140. இப்போ பைக்கோட சைலன்சர் எப்பவுமே 85க்கு கீழே இருக்கிற மாதிரி ஆர் 80க்கு கீழே இருக்கிற மாதிரியான சவுண்ட் இருக்கிற மாதிரி சைலன்சர் இருந்தா நல்லது. அதுக்கு மேல தயவு செய்து வச்சுட்டு ஓட்டுனா கண்டிப்பா ஜெயில் உறுதி. ஸோ இல்லைன்னா பெனால்ட்டியாவது இருக்கும். ஸோ அதை நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுங்க. மேபி நம்ம கூட வச்சிருக்கலாம். ஸோ அதை கொஞ்சம் மாத்துங்க. ஓகே, இது வந்து நம்மளுக்கு மட்டும் ஸ்டைலா இருக்கும்னு நினைச்சிட்டு இருப்போம். இது எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. ஸோ அது கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. ஓகே, இதே மாதிரி மிஷினரிஸ் எடுத்துக்கலாம். நம்ம இது பர்சனல் விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. மிஷினரிஸ்ல நிறைய இந்த மாதிரி சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த காலத்துல இருக்கிற ஜென்ரேட்டர்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜென்ரேட்டர் ஆன் பண்ணா ஒரு ஊருக்கே கேட்கற மாதிரியான சவுண்ட் எல்லாமே இருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா நல்லதா இருக்கும். இப்ப இருக்கிற ஜென்ரேட்டர் எல்லாமே இது அட்வான்ஸ்டா இன்ஜினியரிங் கண்ட்ரோல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு ரொம்ப நாய்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயங்கள் தான். ஓகே, இப்போ ஒவ்வொரு எக்ஸ்போஷர் வேல்யூக்கும் என்னென்ன கண்ட்ரோல் ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம். இப்போ லோவர் எக்ஸ்போஷர் வேல்யூல இருந்துட்டு இருக்கோம், என்னோட என்வரான்மெண்ட்ல வந்து 80 டெசிபல் தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா நான் என்ன ரியாக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாய்ஸ் அசஸ்மெண்ட் எப்பவுமே கொஞ்சம் ஒரு பீரியாடிக்கா நீங்க எடுங்க. உங்களோட நாய்ஸ் லெவல் எந்த அளவுக்கு இருக்கு. இப்போதைக்கு நீங்க 80 டெசிபல் இருந்தாலும் அடுத்த செகண்டோ இல்லைன்னா அடுத்த கொஞ்ச நாள்லயோ அதோட டெசிபல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ அப்பப்போ நாய்ஸ் அசஸ்மெண்ட்ஸ் எடுத்து நீங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க 80 டெசிபல்லையே. ஸோ இந்த நாய்ஸை பற்றி நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன், இன்ஸ்ட்ரக்ஷன், ட்ரைனிங்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுங்க அவங்க ஒர்க்கர்ஸ்க்கு. அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. சப்போஸ் அவங்களுக்கு இது ரிலேட்டடாக ஏதாவது கம்ஃபர்டபுளாக இல்லை, எனக்கு நாய்ஸ் ஓவராக ஃபீல் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட வந்து அஸ் அ சேஃப்டி ஆஃபீஸராக நம்ம கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ரிப்போர்ட்டிங் சிஸ்டமை ஒரு ஹெல்த்தியாக க்ரோத் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட், மேக் ஹியரிங் ப்ரொடெக்ஷன் அவைலபிள். 80 டெசிபல் இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த இயர் மப்ஸ், இயர் பிளக்ஸ் எல்லாமே எப்பவுமே ரெடியாக வச்சுக்கோங்க. எப்பமாச்சும் 80 டெசிபலுக்கு மேலே போச்சு அப்படின்னா நீங்கள் ஹியரிங் ப்ரொடெக்ஷன்ஸ், இயர் மப்ஸ், இயர் பிளக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அதை அவைலபிலிட்டி மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்பர் எக்ஸ்போஷர் வேல்யூ. என்னோட சரௌண்டிங் என்வரான்மெண்ட் வந்து என்வரான்மெண்டோட நாய்ஸ் லெவல் 85 டெசிபலுக்கு மேலே இருந்துச்சு, 85 to 85 இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நான் என்ன மாதிரியான கண்ட்ரோல் மெஷர்ஸ் எடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் அகெயின்
லோவர் எக்ஸ்போஜருக்கு என்ன பண்ணோமோ அதே மாதிரி நாய்ஸ் அசஸ்மெண்ட் எடுங்க. நாய்ஸ் அசஸ்மெண்ட்னா ஒன்றும் இல்லை, ஒரு கேர்ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன நாய்ஸ் லெவல் வருது, இந்த மிஷின் பக்கத்தில் மிஷின் நம்பர் 1ல எவ்வளோ நாய்ஸ் வருது, மிஷின் நம்பர் 2 ஓவரால் செக்ஷன் எவ்வளோ நாய்ஸ் வருது, இதெல்லாமே ரெக்கார்டாக மெயின்டைன் பண்ணுறோம்ல, அதுதான் நாய்ஸ் அசஸ்மெண்ட். அதை கண்டிப்பாக எடுங்க. கண்டிப்பாக இன்ஜினியரிங் கண்ட்ரோல்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணி இந்த நாய்ஸை வந்துட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வைங்க. ஸோ அடிக்கடி ஏறுறதும் இறங்குறதுமா இருக்கக்கூடாது. ஸோ நாய்ஸ் லெவல் வச்சுக்கணும். இந்த அலாப்னு சொன்னோம்னா ஆஸ் லோ ஆஸ் ரீசனபிளி ப்ராக்டிசபிள், எந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்ஸான நாய்ஸ் லெவலை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான இன்ஜினியரிங் கண்ட்ரோல்ஸை யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஒரு டைம் எங்கே சவுண்ட் அதிகமாகும், ஒரு டைம் கம்மியாகும், அந்த மாதிரியான நாய்ஸஸ் இருக்கிறதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணுறது தான் அலாப்னு கொடுத்துருக்காங்க. இஃப் நாய்ஸ் இஸ் ஸ்டில் அபோவ் 85 டெசிபல், 85 டெசிபலுக்கு மேலே இருந்துச்சு, கண்டினியூஸ் நாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஹியரிங் ப்ரொடக்ஷன் மஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணி ஆகணும். நீங்கள் ரெடி பண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை போடாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் அந்த ஹியரிங் ப்ரொடக்ஷனை பற்றி எப்படி யூஸ் பண்ணணும், அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் ட்ரைனிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்கள் எம்ப்ளாயீஸ்க்கு சொல்லிக் கொடுங்க. இல்லை அப்படின்னா அது இம்ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் அதை ப்ரொவைட் பண்ண அப்புறமும் அது கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கலாம். நெக்ஸ்ட், ப்ரொவைட் ஹியரிங் ப்ரொடக்ஷன் அண்ட் என்ஃபோர்ஸ் யூஸ். ஹியரிங் ப்ரொடக்ஷன் கொடுத்து நிறைய பேர் இது யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள என்ஃபோர்ஸ் பண்ணி யூஸ் பண்ண வைங்க. 85 டெசிபலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை கம்பல் பண்ணி போட வைக்கணும். நெக்ஸ்ட், ஹியரிங் ஹெல்த் சர்வைலன்ஸ். ஹெல்த் சர்வைலன்ஸ்னா 3 months ஒன்ஸ் வந்து ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க. இது 3 months ஒன்ஸ், 6 months ஒன்ஸ் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அந்த ஹெல்த் சர்வைலன்ஸ் ப்ரோக்ராம்ஸை கண்டக்ட் பண்ணி எல்லாத்தோட ஹெல்த்தை செக் பண்ணி பாருங்க. யாருக்காவது இந்த ஹியரிங் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது கம்மியாக இருக்கா, ஹியரிங் எபிலிட்டி கம்மியாக இருக்கா, இதெல்லாமே கேர்ஃபுல்லாக ஒரு ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணி செக் பண்றீங்க அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம்னா வி கேன் ஈஸி டு ஃபைண்ட் அவுட். ஸோ அதுதான் வந்துட்டு இதோட ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அது அடிக்கடி செக் பண்றது நல்லது. இப்போ உங்களோட என்வரான்மெண்ட் 85க்கு மேலே இருந்துச்சுன்னா இது கம்பல்சரியா நீங்க மெயின்டைன் பண்ணணும். இப்போ என்னோட எக்ஸ்போஜர் வேல்யூ ஒரு லிமிட்டுக்கு மேலே 87 டெசிபலுக்கு மேலே போகுது அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். என்னன்னா ப்ரிவென்ட் எக்ஸ்போஜர் அண்ட் ரெடியூஸ் பிலோ த லிமிட் வேல்யூ. 85 டெசிபலுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். என்ஜினியரிங் கண்ட்ரோல் யூஸ் பண்றீங்களா, இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் யூஸ் பண்றீங்களா, ஏதாவது ஒரு கண்ட்ரோல் யூஸ் பண்ணி கண்டிப்பா இந்த ஒர்க்கை 85 டெசிபலுக்கு கீழே கொண்டு வரணும். அதுலேயே நின்று ஒர்க் பண்ணுறதுக்காக அலோவ் பண்ணாதீங்க. அலோவ் பண்ணால் கண்டிப்பாக கேரண்டி பண்ணி சொல்லலாம் ஹியரிங் எபிலிட்டி யாருக்காவது வந்தே ஆகும். மேக்ஸிமம் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புளுக்கு வந்து இது வந்து ஒரு குரோனிக் சிண்ட்ரோமாக கிரியேட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு லாங் டைம் கேட்குறேன் கொஞ்சம் கொஞ்சமாக காது கேட்காம போய் கடைசி ஃபுல்லாகவே கேட்காம போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். உங்களோட என்வரான்மெண்ட், அகெயின் சொல்கிறேன், உங்களோட என்வரான்மெண்ட் 87 டெசிபலுக்கு மேலே கண்டினியூஸ் நாய்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். ஓகே. ஸோ என்வரான்மெண்ட் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பேசிக் நாய்ஸ் கண்ட்ரோல் மெஷர்ஸில் இந்த டாபிக் கீழே இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் சோர்ஸ்னு சொன்ன ஒரு மெஷினரிஸ் இருக்கு. இந்த மெஷினரிஸ்ல இருந்து டைரக்டா நம்ம கிட்ட நாய்ஸ் வருது அப்படின்னா அப்படிதான் நினைச்சிட்டு இருப்போம். அந்த மிஷின்ல இருந்து சவுண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது, டைரக்டா நம்மளுக்கு கேக்குது அப்படின்னு. சவுண்ட் வந்து 3 டைரக்ஷன்ல இருந்து வரும். ஆக்சுவலா டைரக்டா ஒரு நாய்ஸ் பாத் இருக்கு. இன்னொன்று வந்து சீலிங்ல ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுக்கு கேட்கும். அதே மாதிரி தரையிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகி கேட்கும். இது சைடு வால் எல்லாத்துலயுமே பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுக்கு கேட்கும். அப்ப நாய்ஸ் சோர்ஸ் ஒன்னா இருந்தாலும் கேட்கறது நிறைய இடங்கள்ல ரிஃப்ளெக்ட் ஆகி ரிட்டர்ன் வந்து நம்மளுக்கு கேட்கறதுனால ரொம்ப நாய்ஸியா இருக்கும். ஸோ இதனாலதான் இந்த க்ளோஸ்டு என்வரான்மெண்ட்ல ஒர்க் பண்ணும்போது சின்னதா சவுண்டு கேட்டா கூட பெருசா கேட்கும். இந்த புதுசா வீடுகளுக்கெல்லாம் நீங்க போகும்போது ஒரு எக்கோ சவுண்ட் கேட்கும் இல்லையா, ஒரு பிளாங்கா இருக்கிற இடத்துல நீங்க பேசுறது எல்லாமே எல்லா சவுண்ட்லயும் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி உங்களுக்கு கேட்கறப்போ 4-5 டைரக்ஷன்ல இருந்து கேட்கும். உங்களுக்கே லைட்டா பேசினாலே பெருசா சவுண்டு கேட்கற மாதிரி இருக்கும், ஒரு ஆம்பிளிஃபை பண்ண மாதிரி இருக்கும். இதெல்லாமே இந்த எஃபெக்ட் தான். இதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த ரெக்கார்டிங் தியேட்டர், ஆடியோ ரெக்கார்டிங் தியேட்டர், ஸோ அதே மாதிரி ஸ்டுடியோஸ் இதுல எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த நாய்ஸ் ரிஃப்ளெக்ஷனை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் அங்க இங்க இந்த அக்வாஸ்டிக் ஸ்டிக்கர்ஸ், அக்வாஸ்டிக் பேனல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்டிக் பண்ணி வச்சிருக்காங்க. இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் முள்ளா இருக்கிற மாதிரி இருக்கும். இது டைரக்டா சவுண்ட் அதுல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி டைரக்டா நம்மளுக்கு வர்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுது. இதை விட பெஸ்ட் டெக்னிக், இதை விட இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா ஸ்கிரீன்ஸ் போடலாம். சுத்தி ஸ்கிரீன்ஸ், விண்டோ ஸ்கிரீன்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸ்கிரீனை போடும்போது அது கூட ரிஃப்ளெக்ஷனை கொஞ்சம் கம்மி பண்ணும். ஓகே, இப்போ கண்ட்ரோல் மெஷர்ஸ் எப்படியெல்லாம் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் நாய்ஸை பொறுத்தவரை அப்படின்னு பார்க்கலாம். நாய்ஸை ரெடியூஸ் பண்றதுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரோல் மெஷர்ஸ் மாதிரி இதுக்கும் சேம் ஹைரார்ச்சி ஆஃப் ரிஸ்க் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி பண்ணலாம். எலிமினேஷன், சப்ஸ்டிடியூஷன், இன்ஜினியரிங் கண்ட்ரோல், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் அண்ட் பிபிஇ.
சேம் இதே மெத்தட்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட கண்ட்ரோல் மெஷர்ஸை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று எக்ஸாம்பிள் பண்ணலாம். அங்கே இருக்கிறது அதே தான் கொடுத்துருக்காங்க நான் சொன்னது. இதில் மெயின்டெனன்ஸுங்கிறது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் தான். நீங்கள் வந்துட்டு மெயின்டெனன்ஸ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதுங்க. இதுவும் வந்துட்டு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் தான். எங்கேயாவது வந்து மிஷினரிஸ் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலைன்னா அதில் லூஸ் கனெக்ஷன்ஸ் வாங்கி அதில் இருந்து கூட சவுண்டு கேட்கலாம், சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதை ஸ்டாப் பண்ணுங்க. டேம்பிங், அங்கே லூஸ் கனெக்ஷன் இருக்கிறதால ஓவராக வைப்ரேஷன் ஆகி ஃப்ரிக்ஷன்ஸ் அதிகமாகி அதுலேயும் சவுண்டு அன்வான்ட் சவுண்ட்ஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். இன்னொன்று வந்து இந்த சைலன்சிங் பண்ணுறதுக்காக சவுண்ட் ப்ரூஃபிங் வால்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதில் இந்த பிக்சரில் கொடுத்துருக்க மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருக்காங்களா, ஒரு எல்லோ கலர், இது எல்லாமே சவுண்ட் ப்ரூஃபிங். ஸோ டைரக்டாக உள்ள சவுண்ட் வராத அளவுக்கு ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. அது சவுண்ட் ப்ரூஃபிங் மெத்தடாக இருக்கும். உள்ள அக்வாஸ்டிக் பேனல்ஸ்லாம் வச்சு ஃபுல்லாக அக்வாஸ்டிக் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி அந்த பேனலாக ஒரு ரூம் செட் பண்ணுறது தான் அந்த சவுண்ட் ப்ரூஃபிங் வால்ஸ். ஓகே, இது தவிர வேற என்ன வேலையெல்லாம் வந்துட்டு சவுண்டை கண்ட்ரோல் பண்ணலாம்னா 3 வேலை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்சுலேஷன், ஐசோலேஷன், அப்சர்ப்ஷன். இன்சுலேஷன்னா என்ன அப்படின்னா, ஒரு மிஷின் வந்து ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதோட சவுண்ட் வந்து வைப்ரேஷன் எதுல இருந்து வருது அப்படின்னா தரையோட தரையா அது ஜாயிண்டா இருக்கும். இது தரையில இருக்கிற இதுல இருக்கிற வைப்ரேட்டனை கிரியேட் பண்ணும். இதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, அடியில ஒரு புஷ் மாதிரி வைப்பாங்க. இந்த வீட்ல எல்லாம் அந்த கிரைண்டர்லாம் அந்த காலத்துல ஓடிட்டு இருக்கும்போது கரகர சவுண்டு மேக்சிமம் மிஷின்ல இருக்கிற வரதை விட இந்த கீழே தரையில உரசுறதுனால இன்னும் கொஞ்சம் சவுண்டு பயங்கரமா கேட்கும். அதுக்காக தான் கீழே புஷ் வைக்கிறாங்க. அதுதான் இன்சுலேஷன். இன்சுலேஷன் பண்ணிட்டோமா, நெக்ஸ்ட் ஐசோலேஷன். ஐசோலேஷன்னா இதை தனிமையா வைக்கிறது. அந்த காலத்துல எல்லாம் இந்த ஜென்ரேட்டர், இப்போலாம் ஜென்ரேட்டர் வீட்டுக்குள்ளேயே வைக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல வைக்க முடியல. இது சவுண்ட் ஓவரா இருக்கிறதுனால அதை ஐசோலேட் பண்ணி தனியா ஜென்ரேட்டர் ரூம்னே வந்துட்டு ஒரு ரொம்ப தூரம் தள்ளி வைக்கிறாங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இதை வைக்கும்போது ரொம்ப நாய்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுறதுனால இந்த பேஷண்ட்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதனால ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு வந்து இதை வச்சு அதை எக்ஸாஸ்டா ரொம்ப ஹைட்ல விட்டுருப்பாங்க. அதனால சவுண்டு அவ்வளவு சீக்கிரத்துல கேட்கறது கொஞ்சம் கம்மியாகும். ஓகே, ஸோ இதுதான் ஐசோலேஷன். அப்சர்ப்ஷன்னா என்னன்னா சவுண்டை அப்படியே அப்சர்வ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிரும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேட்டர்லாம் யூஸ் பண்றாங்க. அந்த ஜென்ரேட்டரை சுத்தி அந்த இன்டர்னல் வால் இருக்கும் இல்லையா, அதுல வந்துட்டு அக்வாஸ்டிக் பேனல்ஸ், அதாவது அக்வாஸ்டிக் ஸ்டிக்கர்ஸ், அக்வாஸ்டிக் பேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபுல்லா வச்சு பேக் பண்ணி கம்ப்ளீட்டா அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நாய்ஸ் எங்கேயுமே வந்துட்டு வெளியில கேட்காத அளவுக்கு அது சைலன்ஸா இருக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி, ஏதாவது ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்க நாய்ஸ் சோர்சஸை கம்மி பண்றதுக்கு இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் அக்வாஸ்டிக் ஹெவன்னு கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த நான் சொன்ன அந்த அக்வாஸ்டிக் சவுண்ட் ப்ரூஃபிங் வால் செட்டப்லாம் இருக்கு இல்லையா, அதான் அக்வாஸ்டிக் ஹெவன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ இது தவிர பிபிஇ இருக்கு இல்லையா, அந்த பிபிஇன்னு ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் இருக்கு. அதுக்கு தான் இயர் டிஃபெண்டர் ஆர் இயர் பிளக்னு சொல்லுவாங்க. இந்த பிக்சர்ல உங்களுக்கு தெரியுது இல்லையா, ரைட் சைட்ல இருக்கிறது இயர் டிஃபெண்டர், இது வந்து இயர் மஃப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இயர் பிளக்குங்கிறது வந்து இந்த மாதிரி இருக்கு. ஓகே, ரெண்டுத்துலயும் வந்துட்டு பெனிஃபிட்ஸ் அண்ட் லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். இயர் டிஃபெண்டர் ஆர் இயர் மப்ஸ், இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஈஸியா சூப்பர்வைஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஒர்க்கர்ஸ் வந்து போட்டிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது ஈஸியா நம்மளால சூப்பர்விஷன் பண்ண முடியும். அதே மாதிரி என்ஃபோர்ஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு கம்பல் பண்ணவும் முடியும். நெக்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயர் இன்ஃபெக்ஷன்லாம் மேக்ஸிமம் கம்மியாகும். ஸோ டைரக்டா காதுக்குள்ள வைக்கிற மாதிரி இயர் பிளக் எல்லாம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காதுக்குள்ளேயே வலிக்கிற மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகுறது மாதிரி எல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இதுல இருக்கிற அந்த சரௌண்டிங் பார்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணி நம்மள ரீயூஸ் பண்ற மாதிரி, வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ற மாதிரியான தான் இருக்கும். அதனால இந்த இன்ஃபெக்ஷன்லாம் மேக்ஸிமம் ப்ராப்பரா யூஸ் பண்ணா இதை அவாய்ட் பண்ணலாம். ஸோ அது ஒரு பெனிஃபிட். இன்னொன்று வந்து ஹையர் லெவல் ப்ரொடக்ஷன்ஸ், ரொம்ப நாய்ஸா இருக்கிற இடங்கள்ல எல்லாம் இயர் மப்ஸ்ங்கிறது வந்து எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அது இன்னொரு பெனிஃபிட். இது சப்போஸ் இயர் மப்ஸ் யூஸ் பண்றீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஹெல்மெட்டும் சேர்ந்து போடணும் அப்படின்னா அது ஈஸியா இன்டகிரேட் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஹெல்மெட்ஸும் போட்டு இதுவும் போடுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஹெல்மெட்லயே இந்த கிளிப் கனெக்ட் பண்ணி மாட்டுற மாதிரி இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே காமிக்காது. இதே மாதிரி ரீயூசபிள், திரும்ப திரும்ப அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் லிமிடேஷன் என்னன்னு பார்த்தோம்னா இதை லாங் டைம் யூஸ் பண்றப்போ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். ரெண்டாவது, இது ரொட்டீனா யூஸ் பண்ணும்போது இதை ப்ராப்பரா இன்ஸ்பெக்ட் பண்ணணும், கிளீன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும். இவ்வளோ ஒர்க் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இதெல்லாமே பண்ணாம நீங்க இது பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு லிமிடேஷனாக தான் நீங்க எடுப்பீங்க. இதே மாதிரி ரொம்ப லாங் ஹேர் வச்சிருக்கவங்க, இயரிங்ஸ் யூஸ் பண்ற லேடிஸ், இல்லை இவங்கெல்லாம் யூஸ் பண்றப்போ இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். இயரிங்ஸ்ல எல்லாம் பட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப்டா ஸ்டில் உங்களுக்கு சவுண்டு கேட்கறதா செய்யும். ஓகே, நெக்ஸ்ட். ஸோ இது நெக்ஸ்ட் ஃபைனலாக என்ன அப்படின்னா ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை பொறுத்தவரை இதை ப்ராப்பராக நீங்கள் ஸ்டோர் பண்ணல அப்படின்னா இதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், டஸ்ட்டு
உள்ளே போயிட்டு அது இன்ஃபெக்ஷனை க்ரியேட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக நீங்கள் மெயின்டைன் பண்ணால் இது வந்து அட்வான்டேஜும் இருக்குது, லிமிடேஷன்ஸும் இருக்குது. எந்த இடங்கள்லாம் இந்த அட்வான்டேஜ் இருக்கோ அதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். லிமிடேஷனை கொஞ்சம் யோசிச்சு அது எப்படி லிமிடேஷன் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இயர் பிளக் யூஸ் பண்ணுறோம். இது கொஞ்சம் சீப்பாக இருக்கும், ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக, காஸ்ட் ஓவராக ஆகாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால இது ஒரு விதத்தில் பார்க்கும்போது இது ஒரு அட்வான்டேஜ்னு எடுத்துக்கலாம். டிஸ்போசபிள், யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் திரும்ப திரும்ப வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணணும்னு எந்த அவசியமே இல்லை. ஒன் டைம் யூஸ் பண்ணுறீங்களா அப்படி ரிமூவ் பண்ணி போட்டுடலாம். ஆஃபன் மோர் கம்ஃபர்டபுள் டு வியர், ஸோ ஈஸியாக வியர் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ஹெட்செட் யூஸ் பண்ண மாதிரி காதுக்குள்ள வச்சுட்டு நீட்டாக அதுங்க இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். அதே ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது அதே ஒரு டிராபேக்காகவும் இருக்கு. இவங்க காதுக்குள்ள இருக்கா, வச்சிருக்காங்களா, வைக்கலையான்னு தெரியிட்டு ஒரு சூப்பர்விஷன் பண்றவங்களுக்கு ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அதே மாதிரி இன்ஃபெக்ஷனும் வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்கு. காதுக்குள்ளேயே ரொம்ப நேரம் வைக்கிறதுனால உள்ளுக்குள்ள பட்டு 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 உங்களோட ஸ்கின் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் டேமேஜ் ஆகுறதுனால, கொஞ்சம் வேர்வையும் படுகிறதுனால அதில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த இடம் காயம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வர்றதுக்கும் ரொம்ப சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த ஏரியாவையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, ஹியரிங் ப்ரொடக்ஷனை பொறுத்தவரை ஒரு சில விஷயங்கள்லாம் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். ஹியரிங் ப்ரொடக்ஷன்ஸ் நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன், இன்ஸ்ட்ரக்ஷன், ட்ரைனிங் எல்லாமே உங்கள் எம்ப்ளாயிஸ்க்கு ப்ராப்பராக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஸ்பேஸ், அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அதுக்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுங்க. ப்ராப்பராக க்ளீனாக எப்படி வச்சுக்கிறது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, சப்போஸ் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன, இது எல்லாமே ப்ராப்பராக ஒரு டீட்டெயில்டு ஸ்ட்ரக்சராக ரெடி பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இதுபடி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட கண்டிப்பாக இது பிபி இருந்தாலும் உங்களுக்கு ஹசார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். ஹசார்டஸ் ஈவென்ட் நடக்கிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. எஃபெக்டிவ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஹெல்த் சர்வேலன்ஸ்னால் அந்த 3 months ஒன்ஸ் வந்து எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஹெல்த் செக்அப் இந்த ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாம் அந்த ஐ செக்அப்காக வந்திருப்பாங்க. இது எல்லாருக்குமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தவரை ஃபுல் பாடி ஹெல்த் செக்அப் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லது. ஸோ இதை எடுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற ஹியரிங் அபிலிட்டியும் எந்த அளவுக்கு வேரி ஆயிருக்கு, ஹியரிங் அபிலிட்டி கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம கேதர் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்டாக டேட்டா மெயின்டைன் பண்ணும். ஹெல்த் சர்வேலன்ஸ் மட்டும் எடுத்தால் மட்டும் போதாது, எல்லாமே டேட்டா மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால இந்த இல் ஹெல்த் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறத வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் ஹியரிங் அபிலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்குமே கம்மியாகுதுன்னா அடுத்த ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம். ஹியரிங் அபிலிட்டியை எப்படி நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சேவ் பண்ணுறது, ஹெல்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிற அந்த மோரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் லீகலாகவும் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கலாம், ஒர்க்கர்ஸ்க்கு எந்த ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஹை நாய்ஸஸையும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ நாய்ஸை பற்றி இப்போ ஓரளவுக்கு டீட்டெயிலாகவே கற்றுக்கிட்டோம். இதில் முக்கியமான விஷயம் அந்த எக்ஸ்போஜர் வேல்யூவை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லோவர் எக்ஸ்போஜர் வேல்யூ, ஹையர் எக்ஸ்போஜர் வேல்யூ, அதே மாதிரி லிமிட் எக்ஸ்போஜர் வேல்யூ. இந்த 3 வேல்யூ உள்ளே இருக்கிற மாதிரியான உங்களோட என்வரான்மெண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இம்பல்ஸ் நாய்ஸ்க்கு தனியாக, கண்டினியூஸ் நாய்ஸ்க்கு தனியாட்டு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூவை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட என்வரான்மெண்ட் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கோங்க. நாய்ஸ் சோர்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் மெஷர்ஸ், ஹைரார்ச்சி ஆஃப் ரிஸ்க் கண்ட்ரோல் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி உங்களோட ப்ராஜெக்ட் எழுதுங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் உங்களோட மாடல் ப்ராஜெக்ட்லேயே இதுக்கு வந்து ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே ஈஸியாக புரியும். ஸோ நீங்கள் எழுதுறத கொஞ்சம் டீட்டெயில்டாக எழுதுகிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக எனக்கு மெசேஜ் காலில் பண்ணுங்கள். தேங்க்யூ.